ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுஜீஸ் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குலாப் ஜாமுன் பண்ண போகிறோம். நல்லா குண்டு குண்டு குலாப் ஜாமுன், நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வச்சு எல்லாருமே ஈஸியாக பண்ணிடுவோம். இந்த மாதிரியும் பண்ணலாம். ஒரு 2-3 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு பால் சேர்க்க போகிறேன். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்து 1 கப் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் மில்க் பவுடர்னாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா கம்மியான தீயில் வச்சு தான் நீங்கள் குக் பண்ணணும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு லெவலுக்கு அப்புறமா இது நல்லா திக்காகிடும். அப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். மில்க் பவுடரில் பண்ணுறது செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் அதுக்கடுத்து வாங்கவே மாட்டீங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி வச்சுருக்கேன். இது நல்லா சில்லுன்னு ஆறட்டும். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த அளவு சர்க்கரை சேர்க்குறீங்களோ அதே அளவு தான் எப்போவுமே குலாப் ஜாமுனுக்கு தண்ணியும் சேர்க்கணும். அடுத்து இதிலையே குங்குமப்பூ சேர்க்க போகிறேன். இது என்கிட்ட இருந்துச்சு. இது சேர்த்தோன்னா ஸ்வீட்டுக்கெல்லாம் ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக சேர்க்கணுன்னு கிடையாது, இருந்தால் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காவை பிச்சு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நீங்கள் கம்மியான தீயில் ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. போதும். அதுக்கடுத்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கலரே எப்படி இருக்குது. ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருந்த கோவா நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதோடவே 1/2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்க போகிறேன். அடுத்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம கையில் ஒரு சிட்டிகை எடுத்தோன்னா போதும். ஒரு சிட்டிகையோ ஒரு 2 சிட்டிகையோ நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. சும்மா உங்கள் விரல்களால் மட்டும்தான் பிசைஞ்சு கொடுக்கணும். இது கோவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு கொஞ்சமாக பால் தேவைப்படும். நல்லா சாஃப்டான டோ வரணும். அந்தளவுக்கு பால் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன் மட்டும்தான் தேவைப்படும், நிறைய தேவைப்படாது. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். இது கையில் நல்லா ஒட்டுது. அதனால ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் நெய் போட்டு இன்னொரு வாட்டி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா ஃபிங்கர்ஸால் மட்டும்தான் மாவு ஒன்று சேர்க்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை இப்போது உருண்டை போட்டுக்க போகிறோம். நான் எப்போவுமே குலாப் ஜாமுன் பண்ணும்போது நெய்யில் ஃப்ரை பண்ணோன்னா வாசனை சூப்பராக இருக்கும். ஆனால் அவ்வளோ நெய் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆனால் இந்த மாதிரி நெய் தொட்டுட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா ஃப்ரை பண்ணும்போதும் உங்களுக்கு நல்லா அந்த நெய் ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். குலாப் ஜாமுன் விரிசல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக உருண்டை வரும். அந்த கிராக்ஸும் வராமல் இருக்கும். இது ஒரு டிப்பு. இப்போது நம்ம உருட்டி வச்ச பாலெல்லாம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணுங்கள். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈவன் கலராக கிடைக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துடலாம். இன்னொரு டிப்பு சுகர் சிரப் நல்ல செம்ம சூடாக இருக்கும்போது இந்த குலாப் ஜாமுனை சேர்த்திங்கன்னா அப்படியே சொதன்னு ஆகிடும். அடுத்து ரொம்ப சூடே இல்லாமல் சில்லுன்னு இருக்குது சக்கரை பாகு, அப்போ சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு சுகர் சிரப்பை குலாப் ஜாமுன் இழுக்காது. சுகர் சிரப் வெது வெதுப்பான சூடில் இருக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது பொரிச்சு வச்சுருக்கிற குலாப் ஜாமுன் எல்லாம் சேர்த்துட்டேன். நான் நல்லா பெருசாக பண்ணியிருந்தேன். இப்போது இதை நல்லா ஊற வைக்கலாம். நீங்கள் நைட் ஃபுல்லாகவும் ஊற வைக்கலாம். இல்லைன்னா 3லேருந்து 4 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே உங்களுக்கும் சாப்பிடணும்னு தோணும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நம்ம மீட் பண்ணலாம். மறக்காமல் சுஜீஸ் ரெசிபிஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ. பாய்.